வணக்கம், ரோக்நாதன் பேசுகிறேன். இப்போது சென்சார் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இன்வெர்டர் ஏசியில் இன்வெர்டர் நான் இன்வெர்டரு எல்லா ஏர் கண்டிஷ்னர்லேயும் வர சென்சார். ஸோ இப்போ இது பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்ஜி இன்வெர்டரு அவுட்டோர் யூனிட்டில் இருக்கிற சென்சார். ஸோ இப்போ இந்த சென்சார் பார்த்தோம் அப்படின்னாக்கா இது கம்ப்ரஸர் டிஸ்சார்ஜ் லைனில் வர சென்சார். இந்த சென்சார் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு சென்சார் ஒன்றா கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஆம்பியன் சென்சாரும் லிக்விட் லைன் சென்சாரும் இந்த இது. ஸோ இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இதில் எப்படி கண்டுபிடிக்கிறது ஆம்பியன் சென்சார்னு பார்த்தோன்னா இது ஆம்பியன் சென்சாரு. ஸோ இப்போ இந்த இது லிக்விட் லைன் சென்சார். இந்த சென்சார் எல்லாமே நம்ம எப்படி நல்லா இருக்குதா இல்லையா அப்படின்னு எப்படி செக் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோ. இப்போது மல்டிமீட்டரில் வேல்யூ செக் பண்ணுவோம். ஸோ அதுவும் ஆம்பியன் டெம்பரேச்சரில் என்ன வேல்யூ இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஆம்பியன் சென்சார் வேல்யூ வச்சுருக்குறோம். 6.54 காமிக்குது. அடுத்தது லிக்விட் லைன் பார்ப்போம். இப்போ லிக்விட் லைன் பார்த்திங்க அப்படின்னா 3.30 ஓம் வேல்யூ வருது. நம்ம செலக்ட் பண்ணிக்கிறது 20Kயில் செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இதை நம்ம தப்பு பண்ணிடக்கூடாது. இப்போ அடுத்தது நம்ம கோல்டு வாட்டர்லேயும் ஹாட் வாட்டர்லேயும் போட்டு செக் பண்ணுவோம். ஸோ இப்போது லிக்விட் லைன் சென்சார் எடுத்துருக்குறோம். இந்த லிக்விட் லைன் சென்சாரை நான் ஒரு ஹீட் வாட்டரில் டிப் பண்ணுறேன். ஹீட் வாட்டரில் டிப் பண்ணும்போது பாருங்கள் எவ்வளோ வேல்யூ. ஸோ இப்போ இது பார்த்திங்கன்னா குறையுது. ஸோ முன்னாடி 3.something இருந்தது, இப்போ 2.5 2.4. ஸோ இப்போ ஓம் வேல்யூ குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அடுத்தது நான் நார்மல் வாட்டரில் வைக்கிறேன். ஸோ இப்போ நார்மல் வாட்டரில் வைக்கும்போது இதோட ஓம் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அதாவது பழைய நிலைமைக்கு அது வருது. ஸோ இது மாதிரி இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னாக்கா இந்த சென்சார் நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆம்பியன் டெம்பரேச்சரில் நமக்கு வேல்யூ வரணும். ஸோ அதே மாதிரி கோல்டு வாட்டரு ஹாட் வாட்டரில் வைக்கும்போது டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகணும் டிக்ரீஸ் ஆகணும். ஸோ இப்போது இது பார்த்தோம் அப்படின்னாக்கா ஹாட் வாட்டரில் ஓம் வேல்யூ குறையுது, நார்மல் வாட்டரில் ஓம் வேல்யூ அதிகமாகுது. ஸோ அப்போது இது என்ன டைப் சென்சார்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா என்டிசி. அடுத்தது ஆம்பியன் சென்சார் பார்ப்போம். ஆம்பியன் சென்சார் நார்மல் டெம்பரேச்சரில் 6.54 ஓம் வந்திருக்குது. அதாவது கிலோ ஓம் வந்திருக்குது. ஸோ இப்போ இதை நான் ஹீட் சுடு தண்ணியில் வைக்கிறேன், நார்மல் ஹாட் வாட்டரில் வைக்கிறேன். ஸோ இப்போது இதோட ஓம் வேல்யூ குறைஞ்சிட்டு இருக்குது பாருங்கள், குறையுது. அடுத்தது நார்மல் வாட்டரில் வைக்கிறேன். நார்மல் வாட்டரில் வைக்கும்போது ஸோ அதோட ஓம் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அப்போது இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. ஸோ அதாவது டெம்பரேச்சர் தகுந்த மாதிரி இதோட ரெசிஸ்டன்ஸ் மாறுது. ஸோ இப்போ இந்த சென்சாரும் நல்லா இருக்குது. ஸோ இப்போ இதுவும் என்டிசி டைப்பை சேர்ந்தது. அடுத்தது நம்மகிட்ட இன்னொரு சென்சார் இருக்குது. ஸோ அதாவது டிஸ்சார்ஜ் பைப் சென்சார். அடுத்தது டிஸ்சார்ஜ் பைப் சென்சார் செக் பண்ணுவோம். டிஸ்சார்ஜ் பைப் சென்சார் செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வேல்யூவே வரல. ஸோ இப்போ இது கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ இது மாதிரி வேல்யூ வராமல் இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் இந்த சென்சாரை மாற்றுறது நல்லது. ஒரு சில சென்சார்ஸ் இது மாதிரி ஓப்பனாகவும் இருக்கும். ஸோ இது மாதிரி ஓப்பன் ஆகிற கண்டிஷனில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இதை சேஞ்ச் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. கம்பெனிக்கு கம்பெனி இந்த சென்சாரோட வேல்யூ மாறும். ஸோ இப்போ ஒரே கம்பெனியோட சென்சாரை எடுத்து வேறு ஒரு கம்பெனிக்கு மாற்றி போடக்கூடாது. எல்ஜி கம்பெனினா இது எல்ஜிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுமே தவிர மற்ற கம்பெனிக்கு இதை யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு ஓம் வேல்யூ உள்ள சென்சார்ஸு வரும். ஸோ இப்போ மோஸ்ட்லி அதிகமாக சென்சார் போயிடுச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு நமக்கு சுடு தண்ணி கூல் வாட்டர் கூட தேவையில்லை. நம்ம கையில் ஹீட் பண்ணாலே ஸோ அதோட ஓம் வேல்யூ மாறும். ஸோ அது மாதிரி நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த சென்சாரு சுத்தமாக ஓம் வேல்யூவே வரல. ஸோ இப்போ இது கெட்டு போயிடுச்சுன்னு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம்.
இந்த பதிவு பயனுள்ள விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ள விதத்தில் இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ இது வரைக்கும் வீடியோவை கட் பண்ணாமல் பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.